இதுவும் ஒரு பறவை கோலம் தான். இன்றைக்கி போட்ட கோலங்கள் எல்லாமே பறவை கோலம் தான். இது 5, 4, 3 எடப்புள்ளி வச்சு இந்த கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான கோலம் தான். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போமா? வாங்க. 5, 4, 3 நடுப்புள்ளியை ரவுண்ட் பண்ணிப்போம். சுற்றி 6 புள்ளி இருக்குல்ல, இதை இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். ஆறையும் ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கு இடையில இப்படியும் இப்படியும் ஒரு கோடு. இந்த ஒரு வளைவுக்கும் இடையில இப்படி போடுறோம். இப்போ இந்த வளைவு போட்டிருக்கோம்ல, இதுக்கு கீழே ஒரு புள்ளி இருக்குல்ல, இதை அப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த வளைவு போட்டிருக்கோம், இதுக்கு கீழே ஒரு புள்ளி இருக்குது, அதை அப்படியே ஒரு ரவுண்டாக பண்ணிக்கலாம். இப்போ 6 ரவுண்டு பண்ணிட்டோம். இதில் இந்த நடுவில் ஒரு புள்ளி இருக்குல்ல, அதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். அது பறவையோட கண்ணாக வருது. இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி இதில் கொண்டு ஜாயின் பண்ணணும். இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி இதில் கொண்டு ஜாயின் பண்ணுறோம். இப்போ பறவைக்கு மூக்கு. மேலே கொண்ட. இப்போ இந்த ஒரு புள்ளி இருக்குல்ல, இதோட சேர்த்து ஜாயின் பண்ணிப்போம். இதுக்கு கீழே இதோட சேர்த்து ஒரு ரொம்ப ஈஸியான கோலம், கொஞ்சம் வித்தியாசமான கோலம் கூட. போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கோலத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.